Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது வறட்டு இருமல் மற்றும் சளியில இருந்து ரிலீஃப் தரக்கூடிய ஹோம் ரெமெடி பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய இன்கிரிடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசிங்க. துளசி வந்து வறட்டு இருமல் சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. துளசியை வெறும் வயிற்றுல காலையில் 2 இலை சாப்பிட்டாலே போதும், உடம்புக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது. இந்த ரெமடிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்த இன்கிரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் பனங்கல் கற்கண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மிளகு. மிளகு வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க, ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் சுக்குங்க. சுக்கும் மிளகும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சளியை வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே முக்கியமான பொருட்கள். ஸோ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு உலக்கில் வந்து நீங்கள் வந்து மிளகை வந்து 1-2 தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கையும் இதே மாதிரி 1-2 தட்டி எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய துளசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கருப்பட்டியை ஒரு கத்தியை வச்சு வெட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நொறுக்கி கூட போட்டுக்கலாம். கருப்பட்டி இல்லைன்னா பனங்கல் கற்கண்டு கூட இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து 1 கிளாஸ் அளவுக்கான நம்ம தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 1 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணியை வந்து சேர்த்துட்டேன். ஸோ இப்போ வந்து அடுப்பில் வந்து நம்ம வச்சு நம்ம வந்து இதை ஹீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்க. கொதி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து சிம்ல வச்சிருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிளாஸ் அளவுக்கான நான் தண்ணியை ஆட் பண்ணேன். இப்போ 1/2 கிளாஸ் அளவுக்கான வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ் ஓகே தான். இப்போ நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ட்ரிங்கை வந்து நம்ம குடிக்கலாங்க. ரொம்ப தொண்டைக்கு எதமான ஒரு ட்ரிங்க்குங்க. ஜலதோஷம் பிடிச்சவங்க வந்து இதை வந்து ரெகுலரா ஒரு 3 டேஸ் வந்து குடிச்சுக்கிட்டே வாங்க. ஜலதோஷத்தால நான் அடிக்கடி பாதிக்கப்படுதேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை வீக்லி 1 டைம்ஸ் வந்து வீட்டில் வச்சு குடிச்சுக்கிட்டே இருங்க, ரொம்ப நல்லது. டாக்டர்கிட்டே நீங்க போவேனா, அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஜலதோஷமும் அடுத்து பிடிக்காது, உடம்பும் ஹெல்தியா இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.